ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெல்கம் ஆன் டியூட்டி. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரா ஸ்ட்ரீட் ஃபுட் தான் போகிறோம். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா டைம் 9:30 ஆகுது. ஸோ இப்போ அங்கே போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நம்ம கோரா ஸ்ட்ரீட் ஃபுட் வந்துட்டோம், கார் பார்க் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே போகலாம். நகரில் இருக்கிற கோரா ஃபுட் ஸ்ட்ரீட், இது ஒரு மாடர்ன் ஃபுட் ஸ்ட்ரீட் கிச்சன் அப்படின்னே சொல்லலாம். இங்கே எல்லாமே ஷிப்பிங் கண்டெய்னர்ஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைனிங் அவுட்க்கு ஒரு நல்ல ஸ்பாட். அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மீட் அவுட்டோ அப்படி இல்லைனா ஒரு ஃபுடி கப்பலாக இருந்தாலும் உங்களுக்கு இங்கே சூப்பரான எல்லாமே கிடைக்கும். அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே 50க்கும் மேற்பட்ட ரெஸ்டாரண்ட்டும் 2000க்கும் மேற்பட்ட உணவு வகைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் என்ன சாப்பிட்றது அப்படின்னு பார்ப்போம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க ஷாப் பார்த்தீங்கன்னா சீதாஸ் கிச்சன். இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சுருக்காங்க. ஸோ மேலே அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி சூடாக இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. அண்ட் அது இல்லாமல் இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பேக்கரி ஐட்டம்ஸும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ரீசார்ஜ் கவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டரில் போயிட்டு நம்ம கார்டில் ஃபஸ்ட்டு கார்டை வாங்கிட்டு அதில் ரீசார்ஜ் பண்ணோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம். ஸோ ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கார்டு நமக்கு கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம 1500 வரைக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த கார்டோட வேலிடிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 இயர் வேலிடிட்டி இருக்குது. இப்போ ரீசார்ஜ் பண்ணியாச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தந்தூரி ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க ரெடி பண்ணி கொடுக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு தந்தூரி வாங்கியிருக்கோம். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலி நல்லா தான் இருக்குது தந்தூரி. கூடவே பார்த்தீங்கன்னா நாங்கள் தொட்டுக்க கூஸ் வாங்கியிருக்கோம். கூஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. இங்கே பதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுத் இந்தியன் நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிழி பரோட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே அந்த போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு கிழி பரோட்டா சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாயிடுச்சு. ஸோ ஓகே, ஒரு கிழி பரோட்டா கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ தந்தூரி பார்த்தீங்கன்னா 140 சிங்கிள் பீஸு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா வேர்த்தாக இருந்தது, செம்மையாக இருந்தது. ஸோ அடுத்து நாங்கள் என்ன சாப்பிட்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படியே பார்க்கலாம் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் எப்படிடா இருக்குது கிழி பரோட்டா? நல்லா இருக்கா? காரமாக இருக்கா இல்லை எப்படி? கரெக்டாக இருக்குது.
இங்கே ரீசார்ஜ் கவுண்டர்ஸ் அங்கங்கே வச்சுருக்காங்க, நீங்கள் எங்கே வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஆரோ பீஸா, இது வந்து பாண்டிச்சேரி பேஸ் பண்ணுது. ஸோ பாண்டிச்சேரியில் நம்ம எப்படி ஆரோவில் இருக்குது கோல்டன் டோம் மாதிரி, ஸோ அதே மாதிரி இங்கேயும் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா பீஸா எல்லாமே வந்து நல்லா கோல்ட்லேயே அப்படியே நல்லா ஹீட் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உண்மையிலேயே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பாயா அண்ட் ஜாலர் அப்படின்ற ஷாப் தான் பார்க்குறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பரோட்டா வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிக்கன், எக், மட்டன் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயா கொடுப்பாங்க. நீங்கள் ஆட்டுக்கால் பாயா அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஷாப்பில் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபைனலாக ரோஸ் மில்க் ராஜாவில் எனக்கு பிடிச்ச சீசி ரோஸ் மில்க்கை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த எக்ஸ்ப்ளோரை இதோடு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் 24 ஹார்ஸும் இருக்குது. ஒரு சில ஷாப்ஸ் தான் ஓப்பன் இருக்கும் 24 ஹார்ஸ். அண்ட் ஈவினிங் 6 o'clock மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஷாப்ஸும் ஓப்பன் ஆகிடும். ஸோ உள்ளே போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். ஸோ ஃபுட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.